ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு நர்பவி சமையல். இன்றைக்கி கோவக்காய் கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலாவுக்கு வர கொத்தமல்லி, சோம்பு, சீரகம், பூண்டு, வரமிளகாய், எள், தேங்காய், இது பட்டை, இது எல்லாத்தையுமே போட்டு வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் எண்ணெய் விட்டு சுடானதுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுட்டு அது கூட 1/2 டீஸ்பூன் வெந்தயம், பச்சை மிளகாய், கோவக்காய், கத்திரிக்காய் இது எல்லாத்தையுமே உப்பு போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூடயே வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு 1 கப்பு நார்மல் ரைஸுக்கு 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நான் தண்ணி விட்டுட்டு 4 விசில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதான், உங்களோட கோவக்காய் கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆச்சு. இது நல்ல அரோமாவாக பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தயிர் வச்சு இல்லைன்னா பச்சடி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நன்றி.